ஹாய் எவ்ரிவான். டபுள் டோர் ஃப்ரிட்ஜு எப்படி சென்சார் வேலை செய்யுதுன்ட்டு ஃப்ரெண்ட் ஒருத்தர் டவுட் கேட்டிருந்தாரு. அந்த டவுட் பற்றி தான் இன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஓகேங்களா? டபுள் டோர் ஃப்ரிட்ஜில் சென்சார் வேல்யூ எப்படி நம்ம வேல்யூ எந்தெந்த டிகிரிக்கு என்னென்ன வேல்யூ இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நார்மலாக பார்த்திங்கன்னா நம்ம அட்மாஸ்பியர் பொறுத்து இருக்கும். இப்போ 25 டிகிரியில் இருக்கும்போது ஒரு வேல்யூ இருக்கும், 30 டிகிரியில் இருக்கும்போது ஒரு வேல்யூ இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி இப்போ நம்ம ரெசிஸ்டன்ஸ் மோடில் தான் செக் பண்ணணும். ரெசிஸ்டன்ஸ் மோடில் செக் பண்ணும்போது நம்ம வேல்யூ எப்படி கண்டுபிடிக்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா நான் சென்சார் ஹீட் பண்ண போகிறேன். ஹீட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா 4.7 வேல்யூலேருந்து கம்மியாகணும். வந்துச்சுன்னா இது குட் சென்சார். ஏன்னா வேல்யூ உங்களுக்கு எவ்வளோ ஹீட் கம்மியாகுதோ அப்போனா வேணால் கம்ப்ரஸர் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதாவது ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ கம்மியாச்சுன்னா மட்டும்தான் கரண்ட் பாஸ் ஆகி கம்ப்ரஸர் ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன ஆகுனா கம்ப்ரஸருக்கு போகக்கூடிய கரண்ட் வந்து கட் பண்ணி விட்டு கம்ப்ரஸர் ஆஃப் ஆகிடும். இந்த ப்ரொசீஜர் தான். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஹீட்டு வந்து கூல் பண்ணி காமிக்கும் போகிறேன். கூல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது. இந்த மாதிரி தான் இந்த சென்சார் வேல்யூ செய்யுது. ஏன்னா ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், என்ன டவுட் இருந்தால் கேளுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.